ஊழியர் சேமநிதி வாரியமான EPF 99 ஸ்பீட் மார்ட் ரீட்டெயில் ஹோல்டிங்ஸ் பெர்ஹாட்டின் 421.79 மில்லியன் ரிங்கிட் பங்குகளை வாங்கி அந்நிறுவனத்தின் முக்கிய பங்குதாரராகியுள்ளது. அந்த பல்பொருள் விற்பனை கட்டமைப்பில் இது 5.02 விழுக்காடு நேரடி பங்குரிமையாகும். ஜூன் 4ஆம் தேதி வாங்கப்பட்ட அப்பங்குகள் சிட்டி குரூப் நாமினிஸ் சென்ட்ரியன் பெர்ஹாட் நிறுவனத்தின் கீழ் வைக்கப்பட்டுள்ளதாக மலேசிய பங்குச்சந்தைக்கு அனுப்பிய தகவலில் EPF உறுதிப்படுத்தியது. 99 ஸ்பீட் மார்ட் இன்று நாட்டின் மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட் கட்டமைப்பாக வளர்ந்து நிற்பது குறிப்பிடத்தக்கது.